நமக்கு Lenovo E41-15 வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம்னா ஆன் ஆகலைன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. டிசி ஜாக் கனெக்ட் பண்ணிட்டேன், டிசி சப்ளையை கனெக்ட் பண்ணிட்டேன். இன்புட் வோல்ட் 19 வோல்ட் வந்து இன்புட் ஆகுது. ஆனால் இங்கே ஒரு 3 வோல்ட் காயிலில் 3 வோல்ட்டும் வரல, 5 வோல்ட் காயிலில் 5 வோல்ட்டும் வரல, 0.96ல் 0.96 வோல்ட்டும் வரல. ஸோ பவர் ஒன் மட்டும் உள்ள இன்புட் ஆகுது, பவர் மட்டும் இன்புட் ஆகுது. ஸோ போர்டை ரிமூவ் பண்ணி என்னென்னு செக் பண்ணி பார்க்கலாம். போர்டு ரிமூவ் பண்ணியாச்சு. ஜாக் ரிமூவ் பண்ணிக்கலாம். பேட்டரியோட ஐசிக்கு மட்டும் ஓட்டு போகுது, வேறு எங்கேயும் ஓட்டு போகலாம். பேட்டரியோட ஐசிக்கு மட்டும். போர்டு செக்ஷன் எல்லா செக்ஷனுக்குமே போர்டு வந்து ஷார்ட் ஆகிடும். அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். capacitors on top.
கெப்பாசிட்டரும் கொஞ்சம் வீக்காக இருக்குது, இதே ரீப்ளேஸ் பண்ணிடலாம். கனெக்ஷன்லாம் ஃபிக்ஸ் பண்ணி